இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादे सतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते। सप्तकाञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण। प्रभु शेयर पண்றீங்களா? ஜெகநாத அஷ்டகம் அந்த மூணாவது ஸ்டான்ஸா பாடிட்டு நம்ம போலாம். அது ஷேர் பண்றீங்களா பிரபு? ஷேர் பண்றேன் மாதாஜி. ஒரு நிமிஷம். ஓகே, சவுண்ட் கம்மி பண்ணுடா. வியூ ஆகுதா மாதாஜி? என்னோட வாய்ஸ் கிளியரா இருக்கா பிரபு? வாய்ஸ் கிளியரா இருக்கு மாதாஜி. இமேஜ் ஐ மீன் வீடியோ தெரியுதா? வியூ ஆகுது பிரபு, வியூ ஆகுது. अम्बोदे स्थिरे कनक रुचिरे नील शिखरे सेवा वसरदो जगन्नाथ स्वामी नयन पथगामे भवतो मे जगन्नाथ। கேக்கல மாதாஜி. ஸ்டார்ட்ல இருந்து பாதியில இருந்து லாஸ்ட் லைனுக்கு வந்துருச்சு. ரீப்ளே பண்ணட்டுமா மாதாஜி? महाम्बोधे स्थिरे कनक रुचिरे नील शिखरे वसन् प्रसादान्त सहज बलभद्रेण बलिना सुभद्रा मध्यस्थ सकल सुर सेवा वसरदो जगन्नाथ स्वामी नयन
சோ இதோடைய மீனிங் என்ன அப்படின்னு நம்ம பார்த்திடலாம். பெரிய சமுத்திரத்தின் கரையில் தங்கமயமான நீலாச்சல மலையின் உச்சியில் இருக்கும் பெரிய மாளிகையில் பகவான் ஜெகநாதர் சக்தி வாய்ந்த சகோதரர் பலராமருடனும் நடுவிலே தங்கை சுபத்திரையுடனும் வீற்றிருக்கிறார். அவரது தெய்வீக ஆத்மாக்களுக்கு பக்தி சேவையாற்றும் சந்தர்ப்பத்தை தருகிறார். இந்த ஜெகநாத சுவாமி எனது காட்சிக்கு உரியவராக இருக்கட்டும் அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. அத்தியாயம் 14 குணத்ரய விபாக யோகோ. சோ குணங்களை பற்றிய யோகம். ஜட இயற்கையின் முக்குணங்கள். நம்ம நிறைய டைம் ஜட இயற்கையின் முக்குணங்கள் பத்தி பார்த்துட்டோம். இப்ப நம்ம விரிவாக பார்க்க போறோம். என்னென்ன முக்குணங்கள் இருக்குன்னு நமக்கு பகவான் சொல்லி இருக்கார். இப்ப அதை பத்தி விரிவாக நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் இந்த சாப்டர்ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நேத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா 13வது சாப்டர் பார்த்தோம். அதுல அர்ஜுனர் 6 கேள்விகள் கேட்கிறார். அந்த 6 கேள்விகள் என்னென்னு நீங்க நினைவுபடுத்தி பார்த்துக்கோங்க. சேத்திர, சேத்திரஜ்ஞ, ஞானம், நேயம் அப்படிங்கறதெல்லாம் 6 கேள்விகள் கேட்டார். சோ அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னும் பகவான் கிட்ட கேட்க அவரும் பகவானும் விரிவாகவே எடுத்து சொன்னார். நேயம், அதாவது அறிவின் பொருள் என்ன, அது பகவான் தான். அறியப்பட வேண்டியவரும் அவரான் தான். சோ அப்படிங்கறத சர்வதா பாணி பதம் தார் அப்படிங்கிறது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப பிரகிருதி, அதாவது இயற்கை, புருஷா பகவான். சோ இது இரண்டும் சேர்ந்து கலவை. சோ அது என்ன பண்ணும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரிந்து கொண்டோம். அறிவின் பார்வை, அதாவது பகவானை எவ்வாறு அடைவது அப்படிங்கிறது இந்த சாப்டர் மூலமாக நம்ம விரிவாகவே பகவான் அர்ஜுனருக்கு எடுத்து சொல்வது மாதிரி நமக்கு எடுத்து சொன்னார். நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்த சாப்டருக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா. 14th சாப்டர். இதுல என்ன முக்கியமான வார்த்தைகள் என்ன, தலைப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குணங்களின் நிபந்தனைகள். சோ குணங்கள் நமக்கு என்னென்ன நிபந்தனைகளை விதிக்கிறது அப்படிங்கிறத 1லிருந்து 9 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். இதம் ஞானம் உபாஸ்யா அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. குணாதிசயங்கள், அதனுடைய கேரக்டர்ஸ், குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன, செயல்களில் மற்றும் இறப்பு. சோ எந்தெந்த மாதிரியான குணாதிசயங்கள்ல இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். யதா சத்வே பிரவர்தே து. சோ அடுத்தது முறைகளை மாற்றுதல். ஒரு குணத்திலிருந்து இன்னொரு குணத்திற்கு நம்மளால மாத்திக்க முடியுமா அப்படிங்கறத 19லிருந்து 27 வரைக்கும் நாம் பார்க்க போறோம். மாம் சயோ விபச்சி சரேன. சோ வியாபி சரேன. இதுல முக்கியமான வார்த்தை இதுதான். ஹரே கிருஷ்ணா. சோ 14.1 என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பரம் பூய பிரவிஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனய சர்வே பராம் சித்திமீதோ கதாக. சோ பகவான் ஆண்டவர் கூறினார், எல்லா முனிவர்களும் மிகச்சிறந்த பரிபூரணத்தை அடைந்து விட்டதை அறிந்து எல்லா அறிவிலும் மிகச்சிறந்த இந்த உயர்ந்த ஞானத்தை மீண்டும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். சோ பகவான் இது மிகச்சிறந்த ஞானம் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படி சொல்றார் அப்படின்னா, இது எல்லாம் முனிவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. இந்த ஞானத்தை அறிந்து கொண்டதால் மட்டுமே முனிவர்களும் ஞானிகளும் தங்களை பக்குவப்படுத்தி கொண்டு பகவானை அடைந்தார்கள். சோ அதனால இது ஞானத்திலே உயர்ந்த ஞானம். அதை நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். நமக்கு 7வது சாப்டர்ல இருந்து 12வது சாப்டர் வரைக்கும் பகவான் என்ன சொன்னார் அப்படின்னா, பரிபூர்ண உண்மை என்பது என்ன அப்படிங்கறத தெளிவுபடுத்தினார். 13வது சாப்டர்ல என்ன சொன்னார், அடக்கத்துடன் ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதால் ஜட சிக்கல்களிலிருந்து விடுதலை அடையலாம் அப்படின்னு சொன்னார். சோ இங்க எப்படி நம்ம ஜட உலகிலே நாம் சிறைப்பட்டு கிடக்கிறோம் அப்படின்னா, முக்குணங்களினாலே இந்த ஜட இயற்கையுடன் தொடர்பிலே இருக்கிறதுனால நம்ம
சிறைப்பட்டு கிடக்கிறோம். சோ இதிலிருந்து எவ்வாறு விடுதலை அடைவது அப்படின்னு பகவான் வந்து விளக்கப் போகிறார். இந்த ஞானம் பிற அத்தியாயங்களில் கொடுக்கப்பட்ட ஞானத்தை விட உயர்ந்தது. ஏன்னா இது வந்து பகவானை அடைவதற்கு வழியை வந்து சொல்ல போகிறது. அதனால இது மிகப்பெரிய ஞானம். இதை வந்து முனிவர்கள் புரிந்து கொண்டதனாலேயே பக்குவம் அடைந்து பரிபூரணத்தை, அதாவது பகவானை அடைந்தார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. இதம் ஞானமுபாஸ்ரித்ய மம சாதர்மயமாகதா சர்க்கே பீனோபஜாயந்தே பிரளயேன வ்யதந்தி ச. இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. இவங்களுக்கு பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். யாரு? அந்த ஆழ்நிலையை வந்து அடைந்தவர்கள். சோ பகவானை போன்ற அந்த ஆழ்நிலையை வந்து பக்குவமடைந்த ஞானிகள் வந்து அடைகிறார்கள். சோ எப்போ? அறிவில் நிலைத்திருப்பதன் மூலமாக, பகவானை பற்றிய அறிவில் நிலைத்திருப்பதன் மூலமாக. சோ இவர்களுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. பகவானோட அந்த கோலோக விருந்தாவனத்திலே அவர்கள் வந்து பகவானுக்கு தொண்டுகள் செய்து அவர்கள் வந்து அங்க சந்தோஷமா இருக்கலாம். சோ இந்த பக்குவமான ஞானத்தை பெற்று பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீக சிகரத்தை அடைந்தவர்கள் பகவானுடைய அன்பு தொண்டிலே ஈடுபடுகிறார்கள். முக்திக்கு பின்னும் அவர்கள் தங்களுடைய ஐடென்டிட்டியை வந்து இழப்பது இல்லை. எப்படி? ஆனா அருவவாதிகள் வந்து அந்த பிரம்ம ஜோதியிலே கலந்து விட்டால் அவர்களுக்கு ஐடென்டிட்டியே இல்லாம போயிடும். ஆனா இங்க வந்து உருவவாதிகளுக்கு அந்த பரபிரம்மத்தோட அங்கேயே சேர்ந்து இருந்தா கூட அவங்களுக்கு பகவானுடைய ரூபம் மாறியே 4 கைகள் எல்லாம் வந்துரும் அவங்களுக்கு, அந்த முக்தி அடைந்தவர்களுக்கு. சோ அதே மாதிரி அவர்கள் இருப்பார்கள். பகவானுக்கு அங்கே அன்பு தொண்டு செய்து கொண்டு தங்களுடைய ஐடென்டிட்டியை இழக்காமல் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். ஹரே கிருஷ்ணா. சர்வே யானிஷு கௌந்தேய மூதயா சம்பவந்தியா தாசாம் பிரம்ம மகத்யோ நிரகம் பீஜப்ரதபிதா. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த பொருள் இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நானே விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பீஜப்ரதபிதா அப்படின்னா நானே விதையளிக்கும் தந்தை அப்படின்னு சொல்றாரு. சோ எப்படி அப்படின்னு கேட்டா, இந்த பொருள் இயற்கை, அதாவது இந்த இயற்கை இருக்கு பாருங்க, இந்த இயற்கை தான் நம்முடைய தாய். அப்போ நம்முடைய தந்தை யாரு? பகவான். அவர்தான் வந்து விதையை கொடுக்கிறார். சோ இந்த இயற்கை தாயாகவும் பகவான் தந்தையாகவும் இருந்து எல்லா உயிரினங்களையும் வந்து படைக்கிறார்கள். சோ இதுதான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இவங்க வந்து ஒரு பார்வையினாலேயே பகவான் வந்து எல்லா உயிரினங்களும் சாத்தியமாகின்றன அப்படின்னா பகவானும் இயற்கையும் சேர்ந்து, தாயும் தந்தையும் சேர்ந்து படைக்கிறார்கள். எப்படி அப்படின்னா பகவான் வந்து ஒரு கிளான்ஸ் இப்படி பார்வையினாலே பார்க்கிறார் இயற்கையை. அப்ப அந்த பார்வையே வந்து எல்லா விதமான அந்த இயற்கையையும் வந்து கர்ப்பவதியாக்கி விடுகிறது. சோ கர்ப்பப்பதி இம்பிரெக்னேட்டட் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். சரிங்களா? சோ எல்லா விதமான அந்த சோல்ஸும் வந்து ஆத்மாக்களும் வந்து பூமியிலே வந்து விதைக்கப்படுகின்றன, அந்த கர்ப்பப்பையிலே வைக்கப்படுகின்றன. எப்படி? பகவானுடைய ஒரு பார்வையினாலேயே. அததான் நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த ஸ்லோகத்துல. சோ எல்லா உயிரினங்களும், சோ நம்ம மனுஷங்க மட்டும் கிடையாது, இத்தனை உயிரினங்களும் வந்து அந்த மாதிரிதான் படைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. சத்வம் ரஜஸ்தம இதி குணா பிரக்ருதி சம்பவா நிபத்னந்தி மகாபாகோ தேகே தேகினம் அவ்யயம். பொருள் இயல்பு 3 குணங்களை கொண்டுள்ளது: நன்மை, ஆர்வம், அறியாமை. வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொண்டும் போது அவர் இந்த குணங்கள் என்னும் மாயையால் பெறுகிறார். சோ இந்த குணங்களை மாயையால் பெறுகிறார். பொருளியல்பு, அதாவது பொருளியல்புனா இந்த இயற்கை பிரகிருதி, அதுல வந்து 3 குணங்கள் இருக்கிறது. என்னென்ன நம்ம பார்த்தோம்? சத்வகுணம், அதாவது நன்மை, ஆர்வம் ரஜஸ், மற்றும் அறியாமை தமஸ் தமோகுணம். சோ இது மூன்றுமே இந்த ஜட இயற்கையிலேயே இருக்கிறது.
சோ வாழும் உயிரினம், அந்த ஜட இயற்கையிலே வாழ்வதற்காக வந்த உயிரினம் அந்த ஜட இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது இந்த மாயை என்ன செய்கிறது அப்படின்னா, இந்த 3 குணங்களையும் பாய்ச்சி நம்மை வந்து வசியப்படுத்துகிறது. சோ இந்த 3 யுவதிகளும் 3 குணங்களோடு ரெப்ரசன்ட் பண்ணப்படுகிறார்கள். சோ பகவானால் படைக்கப்பட்ட இந்த 3 குணங்கள் மாயை. சோ இந்த 3 குணங்களும் நம்மை வந்து ஆட்டி படைக்கிறது. எப்படி ஒரு பொம்மலாட்டத்திலே பொம்மைகளை வந்து நூலால கட்டி ஆட்டுவிப்பாங்க. சோ அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் அந்த பொம்மை செய்யும். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கயிர்கள் வந்து நம்முடைய கண்களுக்கு புலப்படாது. அதே மாதிரிதான் இந்த 3 குணங்களும் நமக்கு புலப்படாது. ஆனா இந்த 3 குணங்களும் நம்மை ஆட்டுவிக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. தத்ர சத்வம் நிர்மல வாத்ரகாசகமணாமயம் சுகசங்கேன பத்னாதி நாசாதங்கேன சாகசா சானகா. பாவம் இல்லாதவரே, நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது, ஒளிரும், மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கிறது. அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் என்று நினைவு மேலோக மறுபடியும் நிபந்தனைக்குட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். சோ நன்மையின் குணம், அதாவது சத்வகுணம். சத்துவகுணம் வந்து மற்ற குணங்களை விட தூய்மையான குணம். சோ அது வந்து ஒருத்தரை வந்து அந்த சத்துவகுணம் வந்து நிறைய இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பர்சன்டேஜ் 3 குணங்களும் ஒருத்தருக்கு இருக்கும். ஆனா அந்த பர்சன்டேஜ் 80% வந்து சத்துவகுணத்துல இருக்கிறாங்க. ஒரு 10% ரஜஸ்ல, ஒரு 10% வந்து தமஸ்ல தான் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த பர்சன்டேஜ் பார்த்தோம்னா எது ஜாஸ்தியா இருக்கு? சத்துவகுணம் ஜாஸ்தியா இருக்குது. அந்த சத்துவகுணம் அவர்களுக்கு மேலோங்கி இருந்தால் அவர்கள் வந்து பாவ புண்ணியங்கள், தர்ம அதர்மம் பார்த்துதான் செயல்படுவார்கள். சோ பாவங்களிலிருந்து அவர்கள் வந்து அந்த சத்துவகுணம் வந்து அவர்களை விடுவிக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு கோபம், பொறாமை இதெல்லாம் ஜாஸ்தி கிடையாது. அதனால அவர்கள் வந்து பாவம் செய்ய மாட்டார்கள். அதனால இந்த சத்துவகுணம் அவங்களை வந்து பாவத்திலிருந்து விடுவிக்கிறது. ஆனால் அப்படியே அவங்க இருந்திருக்கலாம். ஆனா என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னு கேட்டா, நான் வந்து அவங்க சத்துவ குணத்துல இருக்கிறதுனால அறிவாளிகளாக இருக்கிறார்கள், அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள், ஞானத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள். அந்த அறிவை வளர்த்துக் கொள்வதனால அவங்களுக்கு வந்து ஒரு கர்வம் ஏற்படுகிறது. கர்வம் ஏற்படுகிறதுனால நான் மற்றவர்களை காட்டிலும் உயர்ந்தவன், சிறந்தவன் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள வருது. அந்த எண்ணம் வர்றதுனால அவங்க அதற்கு ஏற்ற மாதிரி செயல்படுகிறார்கள், பாவ புண்ணியங்களை தேடிக்கொள்கிறார்கள். சோ இதுதான் வந்து சத்துவகுணத்தினுடைய குணம். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மிகப்பெரிய தத்துவவாதிகள், அப்புறம் ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், இவர்கள் எல்லோருமே வந்து அறிவு சிறந்தவர்கள். ஆனா அறிவு மிக இருக்கிறதுனால உயர்ந்தவன், சிறந்தவன் அப்படிங்கிற கர்வம், அதனால அதுக்கேத்த மாதிரி செயல்பட்டு பாவ புண்ணியத்தை தேடிக்கொள்கிறார்கள். இதுதான் வந்து சத்துவகுணத்தினுடைய குவாலிட்டி. ஹரே கிருஷ்ணா. ரஜோ ராகாத்மகம் வித்தி கிருஷ்ணா சங்க சமுத்பவம் தன்னிபந்தாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். உணர்ச்சியின் குணம், அதாவது ரஜோகுணம், வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கிறது. குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த ரஜோகுணத்திற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, வரம்பற்ற ஆசைகள். சோ ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மீது கொண்டுள்ள ஆசை, சரிங்களா? அந்த ஆசை இதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிளா இருக்கும். சோ அந்த ஆசைகள் மற்றும் ஏக்கங்கள், இது எல்லாமே ரஜோகுணத்தினால் வருகிறது. எல்லாருக்குமே வந்து பெண் ஆசைன்னு சொல்ல முடியாது. சிலருக்கு மண் ஆசை, சிலருக்கு பொன்னாசை, இல்லைங்களா? பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை. சோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது. இது ஏன் அப்படின்னு கேட்டா ரஜோகுணத்தினால் தான் இந்த ஆசைகள் பிறக்கிறது. அது நிறைவேறாத போது ஏக்கமாக மாறுகிறது. சோ குந்தியின் மகனே, இப்படி உன்னை வந்து எதிர்பார்த்து, சோ பலன் எதிர்பார்த்து செய்யும் அந்த பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. சோ அதை எதிர்பார்த்து செய்யும் போது, எக்ஸ்பெக்டேஷன்ஸோட செய்யும் போது நம்ம வந்து அந்த செயல்கள், ரஜோகுணத்தின் செயல்களை நாம் செய்கின்றோம். சோ ரஜோகுணம் எப்படிப்பட்டதுன்னு நம்மளுக்கு தெரியும், இல்லைங்களா? சோ ரொம்ப வந்து அது நம்மை அழிவுப்பாதைக்கு இட்டு செல்லக்கூடியது. நம்ம ஒரு சைக்கிள்ல நம்ம படிச்சிருக்கோம், 2 ஸ்லோகங்கள் வந்திருக்கிறது.
சோ அது ஏக்கமாக மாறுகிறது. நம்மை வந்து புத்தி வந்து சிந்தனை செய்ய விடாமல் நம்முடைய அறிவை தடுக்கிறது, அழிவு பாதைக்கு இட்டு செல்கிறது அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். சோ ரஜோகுணம் அதிகமாகும் போது ஜட சுகத்திற்காக வந்து நம்ம ஏங்குறாங்க. சோ எப்போ நல்ல மனைவி, நல்ல குழந்தை, மகிழ்ச்சியான குடும்பம் இவற்றிற்காக ஆசைப்படுகிறான். சரி இதையெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டா, அப்பவும் வந்து அவனுடைய ஆசை அடங்கவில்லை. ஆசை அடங்காம இன்னும் இன்னும் மோர் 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 அப்படின்ட்டு மறுபடியும் வேணும், நிறைய வேணும், நிறைய வேணும் அப்படின்ட்டு மறுபடியும் வந்து அதற்காக வந்து ரொம்ப உழைக்கிறான். சோ இந்த மாதிரி ரஜோகுணத்திலே இருப்பவர்கள் வந்து பலநோக்கு செயல்களையே செய்து கொண்டு இருக்கிறதுனால அவர்கள் வந்து ரஜோகுணத்திற்கு மாறவே மாட்டார்கள். சோ ரஜோகுணம் நம்மை எங்கே இழுத்து செல்லும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ நமக்கு வந்து அழிவு பாதைக்கு இட்டு செல்லும். சத்துவகுணத்திற்கு இருப்பவர்களுக்கே வந்து லிபரேஷன் கிடைக்கல அப்படிங்கும் போது ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு லிபரேஷன் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிருமா? கிடைக்காது. ஹரே கிருஷ்ணா. தமஸ்வஜ்ஞானஜம் வித்தி மோகனம் சர்வேதகினாம் பிரமாதாலஸ்ய நித்ராவி தன்னீவத்னாதி பாரத. பரதனின் வழித்தோன்றலே, அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையும் ஏற்படுத்துகிறது. இந்த குணத்தின் விளைவாக பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவற்றுக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்குட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். இப்போ தமோ குணத்தை பற்றி சொல்கிறார் பகவான். இந்த குணம் உயிரினங்களை மாயை ஏற்படுத்துகிறது. அவர்கள் ஒரு மயக்கத்திலே இருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கு ஒரு பிரம்மை. சோ அந்த மயக்கத்திலே இருக்கிறதுனால ஒரு பிரம்மையிலே இருக்கிறார்கள். எப்பவுமே வந்து சோம்பேறித்தனமாக இருக்கிறார்கள். நிறைய தூங்குவாங்க. அதனால இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து பிறவி எடுக்கிறார்கள். சோ அதுக்கே தமோ குணத்துல இருக்கிறவங்க அவங்க செயல்கள் செய்கிறார்கள். அவங்க செய்கின்ற செயல்கள் அவர்களுக்கும் பயனில்லை, மற்றவர்களுக்கும் எந்த பயனும் கிடையாது. மனம் போன போக்கிலே வந்து செயல்படுகிறார்கள். இந்த தமோ குணம் அப்படிங்கிறது சத்துவ குணத்திற்கு எதிரானது. தமோ குணத்தில் இருக்கிறவன் வந்து பைத்தியக்காரனை போன்றவன். சோ அவனுக்கு உள்ளதை உள்ளபடி அறிந்து கொள்ள இயலாது. ஏன்னா அவன் வந்து இக்னரன்ஸ்ல இருக்கிறான். சோ ஒருத்தனுக்கு தெரியும் தன்னுடைய தந்தை இறந்து விட்டார், தானும் ஒரு நாள் இறப்பேன், தன்னுடைய பிள்ளைகளும் ஒரு நாள் மாண்டு போவார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தா கூட ஆத்ம ஞானத்தை அடைவதற்கு வழியை தேடாமல் அவர்கள் வந்து இந்த லௌகீகத்திலேயே வாழ விரும்புகிறார்கள். சோ ஒரு கழுதையை போல, எப்படி கழுதைக்கு தெரியும் அதை அவுத்து விட்டா அது தானே போய் மேய்ஞ்சி தன்னுடைய வயிற்றை நிரப்பிக் கொள்ள முடியும். ஆனாலும் தன்னுடைய எஜமானருக்கு பயந்து சுமைகளை வந்து எவ்வளவு தன் மேல் ஏற்றினாலும் வந்து சுமந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரிதான் இந்த ஆளும் கூட தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது உண்மையிலேயே அறிந்து கொள்ள இயலாமல் அவன் வந்து இந்த மாதிரி ஒரு புத்தியிலேயே இருக்கிறான். சுறுசுறுப்பே இல்லாம இருக்கிறான், நிறைய தூங்குறான், ஒரு மயக்க பொருள்களுக்கு, போதைப் பொருள்களுக்கு அடிமையாக இருக்கிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. சத்வம் சுகே சஞ்சய தீரஜ கர்மணி பாரத ஸ்நானாமவ்ருத்ய தூதம பிரமாதே சஞ்சயத்யுத. சத்வகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. சோ ஒருத்தன் வந்து சத்துவகுணத்திலே இருந்தால் அவன் வந்து என்ன பண்றான்? மகிழ்ச்சியாக வாழ முடியும். அவனுக்கு கோபம் எல்லாம் இருக்காது, பொறாமையெல்லாம் இருக்காது, அறிவில் சிறந்து விளங்குவான். எது சரி எது தப்பு அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கிறது. அதை பயன்படுத்தி அவன் வந்து தன்னை வந்து மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வான். ரஜோகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதை நிறைவேற்றி கொள்வதற்காக வந்து அவர்கள் வந்து கடுமையாக முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த பலன்களுக்காக காத்து கொண்டே இருப்பார்கள். தமோகுணத்திலே இருக்கிறவர்கள் பைத்தியக்காரர்கள். அவர்கள் வந்து செய்கின்ற செயல்களினாலே வந்து யாருக்கும் எந்த பலன்களும் வந்து கிடையாது. இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, சத்துவகுணத்திலே இருக்கின்றவர்கள் விஞ்ஞானிகள், அறிவுத்துறையில் ஈடுபட்டு
செயலில் ஆராய்ச்சி செய்து திருப்தி அடைகிறார்கள். அது அவங்களுக்கு மகிழ்ச்சி தருகிறது. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பலநோக்கு செயல்கள், எனக்கு புண்ணியம் வேணும்னு நினைச்சிட்டு ஹாஸ்பிட்டல் கட்டுறது, ஸ்கூல் கட்டுறது, அந்த மாதிரியான செயல்களிலே ஈடுபட்டு அவர்கள் அந்த மாதிரி நற்காரியங்கள்ல ஈடுபடுறாங்க. அது ஒரு எக்ஸாம்பிளா இங்க சொல்லலாம். ஆனால் தமோ குணத்தில் இருக்கின்றவர்கள் செயல்கள் அவர்களுக்கும் பயனில்லை, மற்றவர்களுக்கும் அவர்கள் செய்கின்ற செயல்களினால் பலனில்லை. ஹரே கிருஷ்ணா. रजस्तमसाभिभूय सत्वं भवति भारत रजसत्वं तमसैव तमसत्वं रजस्तथा. பரதனின் மைந்தனே, சத்துவ குணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. சோ சில சமயங்கள்ல இந்த சத்துவ குணத்தை சப்ரஸ் பண்ணிட்டு இந்த ரஜோகுணம் மேலோங்கி நிற்கிறது நமக்கு, ஒரு ஆளுக்கு. சரிங்களா? சோ அது உயர்ந்ததா வந்துருது. சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கிறது. சில சமயத்துல சத்துவகுணம் மேலோங்கி இருக்கிறது, ரஜோகுணம் கீழே வந்துருது. வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்க செய்கிறது. சோ இப்ப கீழான அந்த தமோகுணம் மற்ற 2 குணங்களையும், சோ சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடித்து விடுகிறது. இப்படி இந்த குணங்களுக்குள்ளே ஒரு போட்டி நடக்கிறது. சோ அந்த குணங்களுக்கு ஏற்பதான், எந்த குணம் நமக்கு மேலோங்கி இருக்கிறதோ அந்த குணத்துக்கு ஏற்பதான் நம்முடைய செயல்கள், நம்முடைய பேச்சு, நம்மளுடைய நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ 3 குணங்களுக்குள் போட்டி நடக்கிறது. ஆனால் இந்த 3 குணங்களுக்கும் ஒரு போட்டி நடந்தா கூட ஒருவன் என்ன பண்ணலாம் அப்படின்னா பயிற்சியினால், சோ இந்த பயிற்சி செய்வதன் மூலமாக எந்த குணத்தை வேண்டுமானாலும் நாம் வளர்த்து கொள்ளலாம். நம்ம சத்துவ குணத்திலேதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அந்த குணத்தை நம்ம விருத்தி செய்து கொள்ளலாம். சோ சத்துவ குணத்தை வளர்த்து கொண்டால் ரஜோ குணங்களும் தமோ குணங்களும் தோற்றுவிடும். சோ இதனாலேயே இதுலயே உறுதியாக இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், வாசுதேவ நிலை அடையலாம். அது என்னது வாசுதேவ நிலை அப்படின்னா, சத்துவ நிலையை விட மேலான குணம். அது என்னது? சுத்த சத்துவம் என்று சொல்லப்படுகிறது. சோ இந்த குணத்திலே நிலை பெற்றிருக்கலாம். எப்படி? பயிற்சி செய்வதன் மூலமாக. ஹரே கிருஷ்ணா. 3 குணங்களுக்கும் போட்டி நடக்கிறதுன்னு சொன்னேன் பாத்தீங்களா? இந்த 3 குணங்களும் பாருங்க, 3 குணங்கள், சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம், 3 நம்ம மனசை போட்டு எப்படி எல்லாம் பந்தாடிட்டு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த 3 குணங்களுக்குள் நாம் மாட்டிக்கொண்டுதான் நம்முடைய செயல்கள் எல்லாம் செய்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. சர்வத்வாரேஷு தேகே அஸ்மின் ந பிரகாச உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விப்ருத்தம் சத்வமித்யுத. உடலின் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசித்வாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், உதம் ஆகிய 9 கதவுகளும் சத்வகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்படுத்தப்பட்டு இருக்கும் போது ஒருவன் சத்வகுணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சத்வகுணத்தில் சரியான நிலையை காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மை உற்றவன் ஆகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுக்குரிய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் நிலை. சோ சத்துவகுணம் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உடம்பு அப்படிங்கிறது ஒரு நகரம். இந்த உடம்பிற்கு 9 வாயில்கள் இருக்கிறது. அது என்ன 9 வாயில்கள்? 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், ஒரு வாய், அடுத்ததுக்கு அப்புறம் ஜெனிட்டஸ் அண்ட் ஆனஸ். சோ இந்த 9 கதவுகளும் சத்துவகுணத்திலே இருக்கிற மனிதனுக்கு, அதுவும் அந்த 9 வாயில்களும் சத்துவகுணத்திலேயே பிரகாசப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சோ அத நம்ம புரிஞ்சுக்கணும். சத்துவகுணத்தில் சரியான சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க என்ன விஷயங்களை கேட்டாலும், பார்த்தாலும், சுவைத்தாலும் அதை கரெக்டா புரிஞ்சுக்க முடியும். உள்ளது மாதிரி புரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கிறதுனால அவனுடைய மனதும் உடலும் தூய்மை அடைகிறது. சோ அப்போ அவன் தன்னுடைய மனதை மகிழ்ச்சி ஆனந்தமயமாக வைத்துக் கொள்கிறான். சோ ஒவ்வொரு கதவிலும் இந்த சத்துவகுணத்தின் நிலை பிரகாசப்படுத்தப்படுகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் சத்துவகுணத்தின் குணங்களை பற்றி எடுத்து சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. லோப பிரவ்ருத்திராரம்ப கர்மணாம சஸ்ப்ருஹு
ரஜஸ் ஏதானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷப. பரதகுலத்தவனே, ரஜோகுலத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. இதுவே ஒரு மனிதன் ரஜோகுணத்துல ரொம்ப இருக்கிறான், ரஜோகுணம் அவனை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது, ரஜோகுணம் டாமினேட்டிங் பொசிஷன்ல இருக்குது அப்படின்னா அவனுக்கு பற்றுதல் நிறைய இருக்கும். சோ இதை பொருள் மேல பற்று, குடும்பத்தின் மீது பற்று, இந்த மாதிரி நிறைய பற்று ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவனுடைய ஆசையை காட்டுத்தீ மாதிரி கட்டுப்படுத்தவே முடியாது. அது ஆசை இருக்கும்போது அது நிறைவேறாதப்போ ஏக்கம் வருகிறது. அதை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவன் கடினமாக உழைக்கின்றான். சோ இது எல்லாமே ரஜோகுணத்தினுடைய குணங்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. சோ ரஜோகுணத்தில் இருப்பவனுக்கு எதுவுமே திருப்தி இருப்பதில்லை. ஒரு சின்ன வீடு, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்ல வீட்டுல இருக்கிறான். சோ அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு கேட்டா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்ல 2 பெட்ரூமோட இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பான். அப்ப என்ன செய்வான் அப்படின்னு கேட்டா, கொஞ்சம் ஒரு தனி வீடு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அதுக்காக உழைப்பான். அப்புறம் ஒரு வில்லா வேணும் அப்படின்னு நினைப்பான். சோ இந்த மாதிரி அவனுடைய ஆசைகள் பெருகி கொண்டே இருக்கும். அவன் தன்னுடைய ஆசைகளை பெருக்கி அந்த கம்ஃபர்ட் ஜோன்லயே அவனை வச்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பான். ஆனா இந்த ஆசைகள் எல்லாமே நம்ம எத்தனை காலத்திற்கு 600 ஸ்கொயர் ஃபீட்ல வசிச்சாலும் சரி, 2000 ஸ்கொயர் ஃபீட்ல வசிச்சாலும் சரி, நம்முடைய வாழ்நாள் கம்மி, நம்முடைய இந்த வாழ்க்கை நிலையில்லாதது அப்படிங்கிறத புரிந்து கொண்டால் நம்முடைய சக்திக்கு மீறி நம்ம உழைக்க மாட்டோம். போதும் அப்படிங்கிற அந்த திருப்தி வந்துரும். ஆனா இந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு அப்படிப்பட்ட திருப்தி ஏற்படுவது இல்லை. ஹரே கிருஷ்ணா. அப்ரகாசோ அப்ரவృத்திஷ பிரமாதோ மோக ஏவச தமஸ்வேதானி ஜாயந்தே விவ்ருத்தே குருநந்தன. குருவின் மைந்தனே, தமோகுணத்தில் உயர்ச்சி இருக்கும் போது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. சோ தமோ குணத்துல இருக்கும் போது என்னென்ன குணங்கள்? மயக்கம். சோ அவனுக்கு உண்மையை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியாது. ரொம்ப சோம்பேறித்தனமா இருப்பான், ரொம்ப தூங்குவான். சோ அவன் செய்கின்ற செயல்கள் எல்லாமே அடுத்தவர்களுக்கு மிகவும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். இங்க பாருங்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? கஞ்சா புகைச்சிட்டு அந்த போதைப் பொருளை யூஸ் பண்ணிட்டு அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கான். சோ இந்த மாதிரியானவர்கள் தமோகுணத்தில் கட்டுப்பாட்டுக்குள்ள, தமோகுணம் இவர்களுக்குள் மேலோங்கி இருக்கிறது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அவங்களுக்கு செயலாற்ற தகுதி இருந்தும் அவங்களுக்கு வாழ்க்கையில எந்த நோக்கமுமே இல்லை. அவனுக்கு செயலாற்றுவதற்கு தகுதிகள் இருந்தாலும் அவன் செயல்கள் செய்வதில்லை, முயற்சி செய்வதில்லை. ஏன் அப்படின்னா அவன் அந்த மயக்கத்திலேயே இருக்க விரும்புகிறான். ஹரே கிருஷ்ணா. யதா சத்வே பிரவృத்தே துப்ரலயம் யாதி தேகப்ருத் ததோதம விதாம் லோகா நமலாத் பிரதிபத்யதே. சத்வகுணத்தில் ஒருவன் மரணப்படும் போது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். சோ இப்ப மரணத்தை பற்றி பேசுகிறார். இப்ப இதுவரைக்கும் என்ன சொன்னார்? குவாலிட்டிஸ் பத்தி சொன்னார். சத்வகுணத்தோட குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும், ரஜோகுணத்தினுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும், தமோ குணத்தினுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும் சொன்னார். இப்போ ஒருத்தர் சத்வகுணத்திலே இருக்கும் போது மரணம் அடைந்து விட்டால் எங்க போறார், ரஜோகுணத்திலே இருக்கும் போது மரணம் அடைந்து விட்டால் எங்க போறார், அப்படிங்கிற தமோ குணத்திலே இருக்கும் போது மரணம் அடைந்து விட்டால் எங்க போறார் அப்படின்ட்டு இப்போ இந்த ஸ்லோகங்கள்ல சொல்ல போறார். ஒருவன் சத்துவ குணத்திலே இருக்கிறான். சோ அமைதியான அந்த குணத்திலே இருக்கும் பொழுது இறந்துட்டாங்க அப்படின்னு வச்சா அவங்க பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்கள். அது என்னது அப்படின்னு கேட்டா பிரம்மலோகம், ஜனலோகம் போன்ற உயர்ந்த லோகங்கள். நம்ம அன்னைக்கு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த 7-14 லோகங்கள், அந்த பூமிக்கு மேல இருக்கிறதெல்லாம் மேலுலகங்கள், உயர்ந்த உலகங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அங்க யாரெல்லாம் வசிக்கிறார்கள் அப்படின்னு கூட நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி பிரம்மலோகம், அந்த ஜனலோகம், அந்த மாதிரி உயர்ந்த உலகங்களுக்கு அவன் உயர்த்தப்படுகிறான். அங்க போய் அவனுடைய நாட்களை கழிக்கின்றான், புண்ணிய பலன்கள் தீர்ற வரைக்கும். சோ இந்த மாதிரி யார்கிட்ட சத்துவ குணம் நிலைத்திருக்கிறதோ அவங்களுக்கு ரஜோகுணம் இல்லை, தமோ குணம் இல்லை.
இப்படிப்பட்டவர்களை வந்து அமலான் அப்படின்னு சொல்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கி சுஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனி சுஜாயதே. ரஜோகுணத்தில் இருக்கும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றான். சோ ரஜோகுணத்துல இருக்கிறவன் ஒரு இறந்துட்டான் அப்படின்னா அவன் எங்க போவான் அப்படின்னா பலநோக்கு செயல்கள் எல்லாம் செய்தாரு பாத்தீங்கன்னா, ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸோடயே முயற்சிகள் நிறைய செய்துகிட்டே இருந்து இறக்குறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் எங்க போய் சேர்றாங்களோ அதே மாதிரியான உலகத்துக்கு தான் அவன் போறான் அப்படின்னு இங்க சொல்றாரு. தமோ குணத்தில் இறக்கும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். சோ தமோ குணத்துல இருக்கிறவங்க இறந்து போயிட்டா அவர்கள் மிருகமாகத்தான் அடுத்த பிறவி அவர்களுக்கு அமையும். ரஜோகுணத்தில் மனித பிறப்பு கிடைத்தவுடன் மீண்டும் மிருகமாகவோ மரமாகவோ இழிவடைவது இல்லை என்பது தவறான கருத்து. இங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நமக்கு இந்த மனித பிறவி கிடைத்திருக்கிறது. நம்ம வந்து மனித பிறவி கிடைச்சதுக்கு அப்புறமா நம்ம மறுபடியும் வந்து மிருகமாகவோ பறவையாகவோ மாறமாட்டோம் அப்படிங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் எந்த சாஸ்திரமும் சொல்லல. இப்ப மனித பிறவி கிடைத்திருக்கிறது. இதை நல்ல முறையிலே உபயோகப்படுத்தி விட்டால் நம்ம வந்து உயர்ந்த லோகங்களை அடையலாம், பகவானுடைய லோகத்தை அடையலாம். ஆனா நம்முடைய செயல்கள் ரொம்ப வந்து வேற மாதிரி இருந்தா, தாழ்வானதாக இருந்தா நம்ம மறுபடியும் மிருகமாகவோ பறவைகளாகவோ பிறப்பு எடுப்பதற்கு சான்சஸ் நிறைய இருக்கு அப்படின்னு வந்து சொல்றார். ஆனா தமோ குணத்தில் இருக்கிறவர்கள் கண்டிப்பாக வந்து எங்கன்னா மிருக கர்ப்பத்தில் தான் அவர்கள் வந்து வைக்கப்படுகிறார்கள், அவர்கள் வந்து தாழ்த்தப்படுகிறார்கள் அப்படின்னு இங்கே பகவான் சொல்றார். சோ மனித பிறவி கிடைத்தவர்கள் அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நம்மளுக்கு சொல்லப்படுகிறது. அதுதான் வாழ்க்கையின் நோக்கமும் கூட. சோ தவற விட்டு விட்டால் மனித பிறவி மீண்டும் கிடைக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. கர்மண சுக்ருதஸ்யாகு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் தூ தமஜ்ஞானம் தமசப் பலம். சத்வகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகிறான். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும் தமோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும் விளைவுறுகின்றன. சோ அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்றார். சத்துவகுணத்திலே நம்ம செயல்பட்டால் நம்முடைய மனமும் உடலும் தூய்மைப்படுத்தப்படுகிறது. சோ ரஜோகுணத்தில் செய்யப்பட்டால் நம்ம எதுக்காகவோ பலன் நோக்கி செயல்படுகிறோம். அது கிடைக்கலன்னா ஏக்கம் வருகிறது, கோபம் வருகிறது, அது வந்து நமக்கு துக்கத்தை தான் தரும். சோ தமோகுணத்தில் செய்யப்பட்டால் அறிவீனம், சோ அது அறிவற்ற தளத்திலே வந்து விளைவுகளை ஏற்படுத்துகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ பகவான் எப்பவுமே ஒரு சிறு எறும்பு கூட கொல்லப்படுவதை வந்து அவர் வந்து பொறுத்து கொள்வதில்லை. அப்படி கொன்னுட்டோம் அப்படின்னா அதனுடைய விளைவுகளை வந்து நாம வந்து அனுபவித்தே ஆக வேண்டும். இதுதான் வந்து இயற்கையின் சட்டம். நம்ம இப்ப வந்து நம்முடைய நாவை வந்து திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வாயற்ற பிராணிகளை கொள்கின்றவர்கள் சமூகுணத்திலேதான் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து எதிர்காலத்தில் அந்த மிருகமாகவும் அந்த மிருகம் மனிதமாகவும் மாறி அவனை வந்து கொல்ல போகிறது. இதுதான் வந்து லா ஆஃப் நேச்சர். இதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. சத்வாத் சம்ஜாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவ ச பிரமாத மோகௌ தமசோ பவதோ அஜ்ஞானமேவ ச. சத்வகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. சோ உண்மையான அறிவு எந்த குணத்திலே இருக்கும்போது நமக்கு கிடைக்கும்? சத்துவ குணத்திலே இருக்கும் போதுதான் கிடைக்கும். ரஜோ குணத்தில் என்ன உற்பத்தி ஆகிறது? பேராசை உற்பத்தி ஆகிறது. இன்னும் அது வேண்டும், இன்னும் இது வேண்டும் அப்படிங்கிற அந்த பேராசை. தமோ குணத்தில் இருந்தால் அறிவில்லாமல் இருப்போம், பித்தமாக இருக்கும், மயக்கம். இதுதான் வந்து தமோ குணத்தின் அறிகுறிகளாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. மாத்திரலாம் ப்ரோ. சோ உலக மக்கள்
தொகையில் பெரும்பான்மையான மக்கள் எந்த குணத்துல இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலும் தான் இருக்கிறார்கள். சோ மோஸ்ட் ஆஃப் த அந்த பர்சன்டேஜ் பார்த்தா ரஜோகுணம் அண்ட் தமோ குணம் தான் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறது. சோ இதன் காரணமாகத்தான் இந்த உலகிலே வந்து சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே அந்த 2 குணத்தினாலதான். அப்போ இந்த உலகத்தை வந்து அமைதி பூங்காவாக மாற்ற வேண்டும் என்றால் நம்ம எல்லாருமே வந்து சத்துவ குணத்துக்கு மாற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஊர்த்வம் கச்சந்தி சத்வதா மத்யே திஷ்டந்தி ராஜசா ஜகன்ய குண விருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசா. சத்துவ குணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூ உலகங்களிலே வாழ்கின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆனாலும் மறுபடியும் சொல்றார் பகவான், சத்வகுணத்திலே இருக்கின்றவர்கள் உயர் உலகங்களுக்கு பிரம்மலோகம் ஜனலோகம் இந்த மாதிரி லோகங்களுக்கு செல்கிறார்கள். சோ ஆனால் ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பலன் நோக்கி செயல்படுவதால் அவங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆசை பேராசையா இந்த மாதிரி இருக்கிறதுனால அவர்கள் பூ உலகங்களே இந்த பூலோகத்திலே வந்து இருக்கிறார்கள் பிறக்கிறார்கள். ஏன்னா அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக. தமோ குணத்தில் இருக்கின்றவர்கள் நரக உலகங்களுக்கு கீழான உலகங்களுக்கு அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. இது என்னென்ன உலகம் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அதையேதான் இப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த இதுல வரும், பிடிஎஃப்ல வரும். ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்தது நான்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா திருஷ்டானு பஷ்யதி குணேப்யஸ்ய பரம் வேதி மத்பாவம் சோதகச்சதி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதும் பரமபுருஷன் இந்த குணங்களினின்றும் உயர்ந்தவர் என்பதும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். சோ எல்லா செயல்கள்லையும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. எல்லா செயல்கள்லையுமே இந்த 3 குணங்கள் தான் வந்து வசியப்படுத்தி இருக்கிறது. சோ அதற்கேற்ற மாதிரிதான் எல்லாருமே வந்து செயல்படுகிறார்கள். ஆனால் பரமபுருஷன் பகவான் இந்த குணங்களை படைத்தவர், இந்த குணங்களினின்றும் தனிப்பட்டு சுதந்திரமாக இருப்பவர், இந்த குணங்களை வந்து ஆட்சி செய்பவர் அவரே. சோ இதை வந்து நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். சோ இதை புரிந்து கொள்கின்றவர்கள், என்னை புரிந்து கொள்கின்றவர்கள் இதையும் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு இவர் இங்க வந்து பகவான் சொல்றார். எப்படி புரிந்து கொள்ள முடியும் நம்மனால அப்படின்னு கேட்டா, ஒரு ஆன்மீக குருவை சரணடைந்து அவருடைய சொற்படி நடந்து அவர் சொல்கின்ற வழிகளை எல்லாம் பின்பற்றி அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம் வந்து கிருஷ்ண பக்திக்கு உயர்த்தப்படுகிறோம். அப்போ கிருஷ்ண பக்திக்கு உயர்த்தப்படும் போது இந்த ஜட குணங்களை எல்லாம், இந்த முக்குணங்களை எல்லாம் நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நாம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. குணா நேதானி தீத்யத்ரி நேகே தேகமுத்பவாத் ஜன்ம மிருத்யுஜரா கைதி முக்தோ அம்ருதமஸ்னுதே. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களினின்றும் உயர்வு பெறும் பொழுது பிறப்பு இறப்பு மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களினின்றும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். சோ இங்க பாருங்க, இந்த கட்டுகள் எல்லாம் வந்து விடுபட்டு விட்டன. சோ இப்படி 3 குணங்களும் நம்மை வந்து கட்டி போட்டு இருந்தன. இப்போ இந்த மனிதர் இந்த கட்டுகளில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார். எப்படி விடுவித்துக் கொண்டார் அப்படின்னு பார்த்தா, இந்த உடலை அடைந்தவன். சோ இந்த உடலை அடைந்துட்டோம் அப்படின்னாவே 3 குணங்களும் நம்மை ஆட்சி செய்த வந்துவிடும். சோ இந்த 3 குணங்களையும் தவிர்த்து நம்மளை வந்து சுத்த சத்வத்திலே உயர்த்தி கொள்ளும் பொழுது நம்மளுக்கு வந்து இந்த பிறப்பினால் ஏற்படுகின்ற துன்பம், இறப்பினால் ஏற்படுகின்ற துன்பம், மூப்பு அதாவது வயசாகிறதுனால ஏற்படுகின்ற துன்பம், இந்த துன்பங்களில் எல்லாம் நம்ம விடுதலை அடைய முடியும். நம்ம இந்த உலகத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் கூட நம்மை வந்து இந்த துன்பங்கள் எல்லாம் பாதிக்காது.
எப்போ நம்ம சுத்த சத்துவ நிலையிலே நம்மை வைத்துக் கொண்டிருக்கும் போது, அந்த சுத்த சத்துவ நிலையிலே வைத்துக் கொண்டிருக்கும் போது அந்த ஆன்மீக வாழ்க்கையின் இன்பத்தை நாம் இந்த பௌதீக உலகிலேயே நம்மளால அனுபவிக்க இயலும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கைஸ்திரிகுணாநேதா நதீயோபவதி பிரபோ கிமாசாரகதம் சைதாம் ஸ்திரீகுணாநதி வர்த்ததே. அர்ஜுனன் வினவினான், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களினின்று உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அவன் அறியப்படுகிறான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களினின்றும் உயர்கிறான்? இப்ப மறுபடியும் அர்ஜுனருக்கு சந்தேகம் வந்து விட்டது. சோ ஒரு தெய்வீகமான மனிதன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அந்த வாசுதேவ நிலைக்கு, சுத்த சத்துவ நிலைக்கு உயர்ந்து விட்டான் அப்படின்னு சொல்றீங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய அந்த அறிகுறிகள் என்னவாக இருக்கும்? அவருடைய நடத்தை எப்படிப்பட்டது? அவர் எப்படி இந்த இயற்கை 3 குணங்களையும் வென்றார்? எப்படி வாசுதேவ நிலைக்கு, சுத்த சத்துவ நிலைக்கு உயர்த்தப்படுகிறார் அப்படின்னு கேட்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. அதற்கு பகவான் இப்போ இந்த 4 ஸ்லோகங்களின் மூலமாக பதில் சொல்றார். பிரகாசம் ச பிரவிருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ தத்வேஷ்டி சம்பிரவ்ருத்தா வினா நிவ்ருத்தானி காங்க்ஷதி உதாசீனவதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணவர்த்தந்த இத்யேவம் யோ வதிஷ்டதி நேங்கதே சமதுக்க சுகஸ்வஸ்த சமலோஸ்தாஸ்மகாம்சன துல்ய பிரியா பிரியோ தீர துல்ய நித்தாத்ம சம்ஸ்துதி மானாபமனயோஸ்துல்யஸ் துல்யோ மித்ராரி பக்ஷயோ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீத ச உச்யதே. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்றார். பகவான் கூறினார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாயிருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண் சட்டி, கல், பொன் போன்றவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் ஒருபோல நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களினின்றும் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். சோ எப்படிப்பட்ட குணங்கள் எல்லாம் நம்ம இந்த குணங்கள் எல்லாம் இருந்தா அவன் உயர்ந்த மனிதன் அப்படின்னு, தெய்வீகமான மனிதன், சிதாதிர் முனி அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். எப்படி இருக்கணும்? பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அதை வெறுக்காதவன். நம்ம கிட்ட பற்று நிறைய இருக்குது, மயக்கம் இருக்குது அப்படின்னா அதை வெறுக்காமல் பொறுத்து கொள்றோம். அவை மறைந்திருக்கும் போது அதுக்காக ஏக்கமடையாமல் இருக்கிறோம். சோ யாரும் நம்ம மேல அன்பு காட்டலையே அப்படின்னு எல்லாம் ஏக்கமடையாம இருக்கணும். சோ இயற்கை குணங்களின் ஜடவிடைகளை கவனிக்காமல், சோ இந்த உறுதியாயிருப்பவன். சோ இந்த குணங்களினாலேயே செயல்கள் ஏற்படுகின்றன. அந்த செயல்களுக்காகத்தான் நாம் அனுபவிக்கிறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் குணங்களே அப்படிங்கிற அறிவு யாருக்கு இருக்கிறதோ அவன் அப்படிப்பட்டவனும், இன்ப துன்பங்கள், அதாவது டுவாலிட்டிஸே இல்லாதவன், இன்பம் துன்பம் சமமாக பார்க்கிறான். ஒரு மண் இருந்தாலும் சரி, ஒரு கல் இருந்தாலும் சரி, ஒரு பொன் இருந்தாலும் சரி, அது எல்லாமே அந்த முனிவருக்கு சமமாகத்தான் தெரிகிறது. நம்மளா இருந்தா பௌதீகத்துல இருக்கிறவங்க என்ன செய்வோம்? நம்ம அந்த பொண்ணை நம்ம எடுத்து வச்சுப்போம் இல்லைங்களா? அந்த ஆசை அவருக்கு கிடையாது. அவருக்கு அந்த மண் இதுவும் ஒண்ணுதான், மண்கட்டியும் ஒண்ணுதான், அந்த பொண்ணும் ஒண்ணுதான். சோ ஒரு வைரக்கல் இருந்தாலும் அதுவும் மண்கட்டியா இருக்கும். மண்கட்டிக்கு என்ன மதிப்பு கொடுப்பாரோ அதையேதான் அதுக்கும் கொடுக்கிறாரு. சோ அந்த மாதிரி சமமாக காண்பவன் எவனோ அறிவு நிறைந்தவன். புகழ்ச்சியையும் இகழ்ச்சியும் எப்படி புத்தர் எப்படி எடுத்துக்கிட்டார், நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். அதே மாதிரி புகழ்ச்சியை புகழ்ந்தாலும் சரி, இகழ்ந்தாலும் சரி, ரெண்டத்தையும் சமமா நடத்துறவங்க. சோ அந்த மான அவமானம் அவங்களுக்கு கிடையாது.
சோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் நண்பனையும் எதிரியையும் வந்து சமநோக்கில் பார்ப்பார்கள், ஒரே மாதிரியா நடத்துவார்கள். அவங்களுக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே கிடையாது பகவானுக்கு பக்தி செய்வதை தவிர. இந்த மாதிரி இருக்கிறவர்கள் உயர்ந்த மனிதர்கள், தெய்வீகமான மனிதர்கள் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்கிறார். மாம்சயோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யன்னா பிரம்ம பூயாய கல்பதே. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து விடுகிறான். சோ எந்த நிலையிலே இழிவு அடையாத ஒருத்தன் பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் போது, பூரண பக்தி தொண்டில ஈடுபட்டணும் அப்படின்னாவே ஒருவன் வந்து பக்குவமான நிலைக்கு போயிருக்கணும். சோ அந்த பக்குவ நிலையில் இருக்கும் பொழுது இயற்கையின் குணங்களை வந்து வென்று விடுகிறான். சோ அந்த மாதிரி இருக்கிற நிலைக்கு என்ன பேரு அப்படின்னா பிரம்ம நிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ பிரம்மம் ஆவதால் ஒருவன் வந்து பரபிரம்மத்தை அடைய முடியும். எப்ப ஒருத்தன் பிரம்மமாகிறானோ, 3 குணங்களை கடந்து 3 குணங்களை வென்று பிரம்மமாகும் போது அவனுக்கு வந்து பரபிரம்மத்தை அடையக்கூடிய அந்த பக்குவம் ஏற்படுகிறது. சோ அந்த பரபிரம்மத்தை அடைந்து அவனுடைய தனித்தன்மையை இழக்காமல் அந்த பரபிரம்மத்திற்கு தொண்டுகள் செய்து அங்கே மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாக மம்ருதஸ்யாவ்யயஸ்ய சா சாஸ்வதஸ்ய தர்மஸ்ய சுகஸ்ய ஸ்காந்திகஸ்ய. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படிங்கிறாரு. சோ இந்த அருவவாதிகள் வணங்குகின்றார்களே, அதற்கும் கூட நானே தான் ஆதாரமாக இருக்கின்றேன், அதிலும் நானே நிறைந்திருக்கின்றேன். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும், சோ மரணம் கிடையாது, அழிவு கிடையாது, நித்தியமானது. சோ அருவ பிரம்மம் அப்படிங்கிற அந்த அருவ பிரம்மத்துக்கும் கூட அடிப்படை நானே. எப்படி வந்து டெமிகாட்ஸ வந்து வணங்குறவங்களுக்கு அந்த நம்பிக்கையை வந்து பகவான் கொடுத்தாரோ, அதுவும் வந்து இன்டைரக்டா பகவானை வணங்குவது தானே. அதே மாதிரிதான் இது இன்டைரக்டா வணங்குறாங்க, அதுவும் நானே தான், அந்த அருவ பிரம்மமும் நானே தான். ஆனா மனிதர்களுக்கு, உடலை உடையவர்களுக்கு அந்த அருவ பிரம்மத்தை வணங்கி என்னை வந்து அடைவது அப்படிங்கிறது கடினம். ஆனாலும் அந்த அருவ பிரம்மத்திற்கு அடிப்படை நானே அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. இப்போ புக்ஸ், ஜபமாலை இதெல்லாம் வாங்கணும்னா இங்க ரேட்ஸ் கொடுத்திருக்காங்க. அங்க வந்து அந்த லிங்க்கும் இருக்கும். அங்க வந்து நீங்க போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா 1 வீக்ல வந்து உங்களுக்கு அந்த புக் எது வேணா நீங்க வாங்கிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்போ உங்களுடைய குழந்தைகளுக்கு எல்லாம் வந்து வீட்டு பக்கத்துல வந்து அக்கம் பக்கத்துல சொந்தக்கார குழந்தைகள் இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. ஏன் உங்களுக்கே வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு வந்து சீரியஸா படிக்கணும், இதை பத்தி பகவத்கீதையை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும், உபனிஷத்துக்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பகவத்கீதை கிளாஸ், டீடைல்டு பகவத்கீதை கிளாஸ் 2 விதமா எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா சதாச்சார் அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க, ப்ரீ பக்தி சாஸ்திரி அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த ப்ரீ பக்தி சாஸ்திரி அப்படின்னு அதுல வந்து டெஸ்ட் எல்லாம் இருக்கும், அசைன்மெண்ட் எல்லாம் இருக்கும். சோ யாரு ரொம்ப சீரியஸா வந்து நான் வந்து ஒரு டீச்சர் ஆகணும், இங்க வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் இருக்கிறவங்க ப்ரீ பக்தி சாஸ்திரியில வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல நான் வந்து சும்மா எல்லா நல்ல விஷயங்களை, சத்து விஷயங்களை நான் கேட்டுக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்கிறவங்க, அப்படி நினைக்கிறவங்க மட்டும் இல்ல, இப்ப இருக்கிற எல்லாருமே வந்து அந்த சதாச்சார்ல வந்து நீங்க வந்து என்ரோல் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதே மாதிரி ஆனா இன்னும் விளக்கமாக நிறைய உபநிஷத்துக்களை பற்றி, பகவத்கீதையை பற்றி, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை வந்து நீங்க இதே மாதிரி தெரிஞ்சுக்குவீங்க. நான் உங்களை வந்து நீங்க எல்லாருமே அந்த சதாச்சார்ல வந்து நீங்க வந்து உங்களோட நேம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு ரெக்வெஸ்ட் பண்றேன். யார் வந்து சீரியஸா படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க சதாச்சார்லயும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், ப்ரீ பக்தி சாஸ்திரியிலையும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதுதான் வந்து கோயில்ல வந்து சொல்றாங்க. அடுத்தது ப்ரீ பக்தி சாஸ்திரியில வந்து நீங்க வந்து 18 குவிசஸ் வந்து
கண்டிப்பா முடிச்சு நீங்க அந்த சர்டிபிகேட் வந்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அதுலயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அத நீங்க பண்ணி வச்சுக்கணும். ஒரு மாலை வந்து ஜபிக்கணும். சரிங்களா? அடுத்தது ஸ்டடி ஆல்சோ இன்க்ளூட்ஸ் வேரியஸ் உபனிஷத்ஸ். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் மட்டும் கிடையாது. நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், ஈசோ உபனிஷத் அப்படிங்கிற மாதிரி உபனிஷத்துக்களையும் கூட வந்து இங்க வந்து ஃப்ரீயாவே சொல்லி தருவாங்க. இன்டராக்டிவ் செஷன்ஸ், அதாவது இந்த நீங்க பேசாம இருக்கிறீங்க, நான் மட்டுமே பேசிட்டு இருக்கிறேன், அப்ப வந்து நீங்களும் பேசுவீங்க. சோ அந்த மாதிரி இன்டராக்டிவ் செஷனா இருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க பரிமாறிக்கொள்ளலாம். ஸோ ஸ்பெசிபிக் மெட்டீரியல்ஸ் வில் பி கிவன் டு பார்ட்டிசிபென்ட்ஸ். அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து சாஃப்ட் காப்பியா வந்து எஸ் வீக்லி 2 days தான் அது இருக்கும். இந்த மாதிரி கண்டினியூஸா 18 நாள் இருக்காது. ஒண்ணு வந்து வெள்ளி சனி இருக்கலாம், இல்லைன்னா புதன் செவ்வாய் புதன் இருக்கலாம். அந்த மாதிரி வீக் டேஸ்ல ஒரு 2 days இருக்கும். சோ அந்த கண்டினியூஸா 18 நாள் கிளாஸ் கிடையாது. இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்து இப்போ சில்ட்ரனுக்கு ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. அவங்களுக்கு வந்து எப்படி சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, இந்த மாதிரி சீரியஸா, அப்புறம் வந்து பிலாசபிக்கலா சொல்லி தர மாட்டாங்க. அவங்களுக்கு அது சொன்னா புரியாது. அதனால விளையாட்டு மாதிரி அவங்களுக்கு சின்ன சின்ன ஸ்டோரிஸ் மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க வந்து சொல்லி தருவாங்க. சோ நீங்க வந்து உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய பேர பிள்ளைகளை, அப்புறம் அக்கம் பக்கத்துல ரிலேட்டிவ்ஸ் இவங்கள மாதிரி அவங்களுக்கு நீங்க சொல்றதன் மூலமாக கூட நீங்க பகவானுக்கு ஒரு சர்வீஸ் பண்றீங்க. சோ இத கண்டிப்பா மிஸ் பண்ணாம எல்லாருக்கும் எடுத்துட்டு போங்க. எல்லாத்துக்கும் எல்லா இந்த விஷயங்களை எடுத்து சத்து விஷயங்களே சொல்லுங்க. அங்க வந்து குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன காம்படிஷன்ஸ் எல்லாம் வைப்பாங்க. டிராயிங் காம்படிஷன், கிருஷ்ணரை பத்தி வரைகிறது, அந்த மாதிரி எல்லாம் டிராயிங் காம்படிஷன், ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க. சோ அதுலயும் உங்க குழந்தைகள் வந்து பங்கெடுத்து பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஜூலை 11th வந்து ஆரம்பிக்குது. 18 days. அதுக்கு வந்து உங்களுடைய தெரிந்தவர்கள், அக்கம் பக்கத்திலே இருக்கிறவர்கள், அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கோர்ஸ் பத்தி சொல்லி நீங்க வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்வதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு சேவையில் வந்து ஈடுபடுகிறீர்கள் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. சோ இது என்ன ஆக போகுது? நல்ல விஷயம். ஒரு 4 பேருக்கு நம்மனால நல்லது செய்யறோம் அப்படிங்கிற திருப்தியும் பகவானுடைய கருணையும் உங்களுக்கு கிடைக்கும். பகவானுடைய அந்த பக்திக்கு, அன்புக்கு, பகவானுடைய அன்புக்கு நீங்கள் பாத்திரமாவீர்கள். ஹரே கிருஷ்ணா. ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிடுறேன் மாதாஜி. ஆஃப் பண்ணிருங்க.